ஒரு நாள் காட்டில் குட்டி அணில் மரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தது. திடீரென வானம் இருண்டது. மேகங்கள் கூம் கூம் என்று முழங்கின. அணில் பயந்து ஓட ஆரம்பித்தது. ஐயோ, மழை வருது என்று கத்தினது. மழைத்துளிகள் டப் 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 என்று விழ ஆரம்பித்தது. அணில் ஒரு பெரிய இலை கீழே ஒளிந்தது. அது குடை போல தலையிலே வைத்துக்கொண்டு சிரித்தது. மழை நல்லா இருக்கு, ஆனா நான் நனைய மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டது. அந்த நாளிலிருந்து மழை வந்தாலே குட்டி அணில் தனது இலைக்குடையுடன் விளையாடும் பழக்கம் ஏற்பட்டது. பயந்தா பிரச்சனை பெருசு, சாமர்த்தியமா இருந்தா வெற்றி நிச்சயம். பயப்படாம யோசிச்சா எல்லாம் சாத்தியம். கதை பிடிச்சா லைக் பண்ணுங்க. புதிய கதைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டீஸ் ஒண்டர் கிட்ஸ் ஸ்டோரி, உங்க நம்பிக்கையான தோழன்.